ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆசம் அரோமா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஹைதராபாதி சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஆசம் அரோமா சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 லிட்டர் தயிர், நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. அடுத்து ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மசாலாலாம் எல்லா பீஸ்லேயும் படுற மாதிரி நல்லா தடவி வச்சுடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சம அளவு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் பிரியாணியில் இந்த சிக்கன் பீஸ் நல்லா ஊறி போய் காரம் உப்புலாம் சார்ந்துருக்கும். அதனால் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு லெமன் ஜூஸு, எண்ணெய் 1/4 கப் சேர்த்துருக்கேன். இது ஜாதிக்காய் 1 சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம பொரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து பிரியாணி செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 6 வெங்காயம் இந்த மாதிரி நீல வாகில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பொரிச்ச வெங்காயத்தை தான் நான் அந்த சிக்கனில் கொஞ்சமாக சேர்த்து பசைஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுருக்குது. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது. அதுலேயே நான் அந்த எண்ணெயிலேயே
இந்த ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் எண்ணெயோட. நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அந்த சிக்கன்லேயே ஊறி தயிர்லாம் ஊறி வந்திருக்க தண்ணி தான் அதில் இருக்குது. இதுலேயே நம்ம நல்லா வேக வச்சிடலாம் சிக்கனை. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பச்சை மிளகாய் ஒரு 4-5 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு கூட சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போது இது அப்படியே இந்த எண்ணெயிலேயே அப்படியே வெந்து வரட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். வெது வெதுப்பான பாலில் குங்குமப்பூ சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லா 3/4 பதத்துக்கு வெந்து வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அடி பிடிக்காமல் அடியிலலாம் இந்த மாதிரி கலக்கி விட்டு வேக வைங்க. இப்போது சிக்கன் 3/4 பதத்துக்கு வெந்துட்டு இதை அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போது அடுத்து இன்னொரு பேனில் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கொத்து புதினா கொத்தமல்லி, பிரியாணி இலை, கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் 1 கிலோ பாஸ்மதி ரைஸை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே. அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் உள்ளது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போது பிரியாணி மசாலாவை நம்ம அந்த பானையிலேருந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த பாத்திரத்தில் தான் நம்ம பிரியாணி லேயராக செய்ய போகிறோம். அதுக்காக வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அரிசி வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். அரிசி 3/4 பதத்துக்கு வெந்துடுச்சு. இது கரெக்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் தண்ணியை வடிகட்டிக்கலாம். இப்போது ரைஸை அந்த பிரியாணி பாத்திரத்தில் அடியில் ஒரு லேயர் போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஒரு லேயர் ரைஸ் போட்டாச்சு. அது மேலே கொஞ்சமாக புதினா இலை தூவி விட்டுக்கலாம். ஊற வச்ச சாஃப்ரான் மில்க் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ பால் இந்த மாதிரி தெளித்து விடுங்க. அங்கங்கே தெளித்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் மசாலாவை, பிரியாணி மசாலாவை மேலே ஊற்றிக்கலாம் ஒரு லேயர். அதுக்கும் மேலே நம்ம ரைஸ் ஒரு லேயர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சமமாக நல்லா பரப்பி வச்சுடுங்க.
அது மேலே இந்த சிக்கன் பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி குங்குமப்பூ பால் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு குங்குமப்பூ கிடைக்கலனா கேசரி பவுடர் கூட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சம் மேலே கொஞ்சமாக திரும்பவும் பொரிச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே திரும்பவும் ரைஸ் சேர்த்து இந்த மாதிரி 3 டைமு நீங்கள் லேயராக அடுக்கணும். பேலன்ஸ் உள்ள சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போது கொஞ்சமாக பொரிச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். புதினா இலை ஒரு கைப்பிடி, மீதம் இருக்கிற சாஃப்ரான் மில்கை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக ரைஸ் சேர்த்து, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக பொரிச்ச வெங்காயத்தை சேர்த்து குங்குமப்பூ பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பிரியாணியை லேயர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தம் போட்டுற வேண்டியதான். ஒரு மூடி போட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹைதராபாதி சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆசம் அரோமா சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.